துபாயில் பார்த்தீங்கன்னா 256 மில்லிமீட்டர் ஒரே நாள் மழை பெஞ்சிருக்கு. பட் அங்கே வருஷத்துக்கு பெய்கிற மழை பார்த்தீங்கன்னாலே வெறும் 100 மில்லிமீட்டர். அண்ட் 2 வருஷத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள் பெஞ்சிருக்கு. அண்ட் இதுக்கான ரீசன்ஸ் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ரெயின். ஆர்டிஃபிஷியல் ரெயின்னா க்ளவுட் சீடிங், அது அந்த ப்ராசஸ்க்கான பேர். அண்ட் க்ளவுட் சீடிங்கிற ப்ராசஸ் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது யுஏஇயோட என்சிஎம் வெதர் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா எந்த க்ளவுட் இந்த அட்மாஸ்பியருக்கு செட் ஆகும் ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. அண்ட் அதை ஃபைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா இங்கேருந்து பிளெயின்ஸ் அனுப்புவாங்க. அந்த பிளெயின்ஸ் மூலியமாக போயிட்டு இவங்க சால்ட்ஸை போடுவாங்க. அண்ட் என்னென்ன சால்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் குளோரைட், சோடியம் குளோரைட் அண்ட் சில்வர் அயோடைட். சால்ட்ஸ் எல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். ஸோ அந்த கெமிக்கல் ரியாக்ஷனால க்ளவுட் பார்த்தீங்கன்னா கரு மேகமாகி ஹெவி ட்ராப்லெட்ஸ் ஆகி அதுதான் நம்மளுக்கு மழையாக வருது. ஸோ இந்த ப்ராசஸால் நம்மளால் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 15 to 25% எக்ஸ்ட்ரா ரெயின் பண்ண முடியும் ஒரு தேரியும் இருக்குது. அண்ட் இந்த தேரியால் மழை வந்திருக்கலான்னு ஒரு சைட் சொன்னாலும் இன்னொரு பக்கம் யூஏ கவர்மெண்ட் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் சண்டே அண்ட் மண்டே ஃப்ளைட்ஸ் அனுப்பணும், அது உண்மைன்றாங்க. பட் நாங்கள் க்ளவுட் சீடிங் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.